ஹலோ வாட்ஸ்அப் யூடியூப். ஸோ இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கோஷ் அப்படின்ற இடம் வந்து ஆப்கானிஸ்தானில் இருக்குது. ஸோ அங்கே வந்து ஒரு ஹெவியான 6.1 மேக்னிடியூட் இருக்க ஒரு எர்த்குவேக் வந்து ஏற்பட்டிருக்கு. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா 900 பர்சன்ஸ் வந்து இறந்துருக்காங்க, 600 பர்சன்ஸ் வந்து இன்ஜூர்ட் ஆகிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு எர்த்குவேக் வந்து நம்ம வீட்லேயோ இல்லை வேறு ஏதாவது ஒரு இடத்துல நடந்துச்சு அப்படின்னா அங்கே நம்ம எப்படி நடந்துக்கணும், ஹவு வி கேன் ப்ரொடெக்ட் அவர் செல்ஃப், இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ எர்த்குவேக் வந்து நம்ம வீட்டில் வருமா, அதாவது தமிழ்நாட்டில் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு நியூஸ் வந்தது. வேலூரில் வந்து லைட்டாக ஒரு ஷேக்கிங் இருந்தது, அதாவது எர்த்குவேக் மாதிரியான ஒரு லைட்டான ஷேக் மட்டும் இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் எதனால் நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்தியாவில் வந்து எர்த்குவேக் ஜோன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஜோன் 1, 2, 3, 4, 5 அப்படின்னு 5 ஜோனாக பிரிச்சுருப்பாங்க. இதில் ஜோன் 1 அப்படின்றது எர்த்குவேக்கே வராத இடங்கள், ஜோன் 5 அப்படின்றது எர்த்குவேக் அதிகமாக வரக்கூடிய இடங்கள், பாதிப்பும் அதிகமாக வரக்கூடிய இடங்களாக பிரிச்சுருப்பாங்க. ஸோ இது வந்து பழைய மேப். இப்போ ரீசெண்டாக புதுசாக ஒரு மேப் ரிலீஸ் பண்ணாங்க. ஸோ அந்த மேப்பில் பார்த்தீங்கன்னா ஜோன் 1 கம்ப்ளீட்டாக தூக்கிட்டாங்க. ஸோ தூக்கிட்டு இப்போ ஜோன் 2, 3, 4, 5 இது மட்டும்தான் இருக்குது. அதாவது இந்தியாவில் எர்த்குவேக் ஏற்படாத இடங்களே கிடையாது அப்படின்றது தான் இந்த புது மேப் வந்து டினோட் பண்ணுது. ஸோ இந்த மாதிரி எர்த்குவேக் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாகிக்கிட்டே போகுது. ஸோ அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது, பட் குறையிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஸோ கம்மியாக இருக்குது. ஸோ எர்த்குவேக் வந்து நாளுக்கு நாள் பார்த்திங்கன்னா எர்த்குவேக் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகிக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதிரியான சுச்சுவேஷனில் பார்த்திங்கன்னா எர்த்குவேக் வந்துச்சு அப்படின்னா எப்படி நம்மளை பாதுகாத்துக்கிறது அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஸோ இப்போது எர்த்குவேக் ஜோன் எடுத்துக்கிட்டிங்கனாலே பார்த்திங்கன்னா சென்னை, காஞ்சிபுரம், வேலூர், ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஜோன் 3ல் இருக்கும். மற்ற ஏரியாலாம் தமிழ்நாட்டில் வந்து ஜோன் 2ல் இருக்கும். ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா வேலூரில் லைட்டான ஷேக் இருக்குது. ஸோ இன்னும் ஃப்யூச்சரில் போனீங்க அப்படின்னா இட் மே பிகம், ஸோ அந்த வேலூர், சென்னை, காஞ்சிபுரம் இந்த ஏரியாலாம் வந்து ஜோன் 4க்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நம்ம மீதி இருக்கிற இடங்கள்லாம் ஜோன் 3க்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதுதான் வந்து தமிழ்நாட்டோட ஸ்டேட்டஸ். ஸோ இந்த மாதிரியான சுச்சுவேஷனில் ஸோ எர்த்குவேக் வந்தால் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஸோ எர்த்குவேக் வருது அப்படின்னா ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து உங்களுக்கு ஸ்ட்ரைட்டான ஒரு ஷேக் மட்டும் இருக்கும். ஸோ அந்த ஷேக் வரும்போதே நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நீல் டவுன் பண்ணணும். அதாவது முட்டி போட்டுட்டு உங்களோட தலையையும் கழுத்தையும் உங்கள் கைகளை வச்சு ப்ரொடெக்ட் பண்ணிக்கணும், ஃபர்ஸ்ட் திங். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நீங்கள் பார்க்க வேண்டியது என்னென்னா, உங்கள் தலைக்கு மேலேயோ இல்லை உங்கள் பக்கத்துலையோ ஏதாவது உழக்கூடிய பொருள், உங்கள் மேலே உழக்கூடிய பொருள் இருக்கா அப்படின்றத பார்த்துட்டு அங்கேருந்து நீங்கள் எட்டையே போயிடணும் சப்போஸ் இருந்ததுன்னா. நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன பண்ணணும்னா, சப்போஸ் நீங்கள் இருக்கிற இடத்துல, அதாவது உங்கள் வீட்டுக்குள்ளேயே சப்போஸ் வீட்டில் நடக்குது அப்படின்னா டேபிள் ஏதாவது இருக்குது அப்படின்னா அந்த டேபிளுக்கு அடியில் போகிறது பெட்டர். அதாவது அந்த டேபிள் வந்து மேலே உழக்கூடிய பொருட்களை ப்ரொடெக்ட் பண்ணுற அளவுக்கு ஸ்டேபிளாக இருக்குது அப்படின்னா அந்த டேபிள் யூ கேன் கோ தேர். ஸோ அந்த டேபிளில் போயிட்டு அந்த டேபிளை உங்கள் தலையை விட்டு வெளியே போகாத அளவுக்கு பிடிச்சிக்கிட்டு நீங்கள் அங்கேயே ஸ்டேபிளாக இருக்கிறது பெட்டர். ஏன்னா ஏதாவது பொருள் விழுந்தால் கூட உங்கள் தலை மேலே விழாது, அந்த டேபிள் மேலே தான் விழும். ஸோ யூ வில் பி சேஃப். மெயினாக பண்ணக்கூடாத விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வீட்டில் இருக்கீங்க அப்படின்னா வீட்டை விட்டு வெளியவோ, இல்லைனா நீங்கள் ஒரு ரூமில் இருக்கீங்க, ஃபார் எக்ஸாம்பிள் கிச்சனில் இருக்கீங்க, அதாவது டைனிங் ஹாலில் இருக்கீங்க, அங்கே டைனிங் டேபிள் இருக்குன்னா அந்த டைனிங் டேபிளுக்கு கீழே ஒழிஞ்சுக்கோங்க. ஸோ டைனிங்கை விட்டுட்டு ஹாலுக்கு வர்றது, இல்லைனா உங்கள் ரூமுக்கு வர்றது, இல்லைனா வெளியே வர்றது, இதெல்லாம் வந்து பண்ணாதீங்க. அதாவது டோருக்கு ரொம்ப பக்கத்துலேயே இருக்கீங்கன்னா வெளியில் போங்க. இல்லை அப்படின்னா ஒரு ரூமை விட்டு இன்னொரு ரூமுக்கு போக ட்ரை பண்ணாதீங்க. ஏன்னா நீங்கள் ஒரு ரூமை விட்டு இன்னொரு ரூமுக்கு போகும்போது அந்த ரூமோட செவுரு வந்து உங்கள் மேலே விழுறதுக்கான சான்சஸ் அதிகம். ஸோ செவுத்து பக்கமும் இருக்காதீங்க. சப்போஸ் நீங்கள் பெட்ரூமில் இருக்கீங்க அப்படின்னா பெட்ரூமில் வந்து பெட்டுக்கு அடியில் போகிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அதாவது அது ஒரு நல்ல ஸ்டேபிளான பெட்டாக இருந்தால். இல்லை அப்படின்னா பில்லோ, பெட்ஷீட் இதெல்லாம் வந்து மேலே போத்திக்கிட்டு உங்கள் தலையையும் ஹெட்டையும் ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு பார்த்துக்கோங்க. ஸோ இது வந்து நம்ம வீடாக இருந்துச்சுன்னா, சப்போஸ் நான் ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கேன் அப்படின்னா, ஸோ அப்பார்ட்மெண்ட்லேருந்து நான் எப்படி தப்பிக்கிறது அப்படின்னா, ஃபர்ஸ்ட் திங் வந்து இந்த மாதிரி ஷேக் வரும்போது அதே மாதிரி நீல் டவுன் பண்ணுங்கள், டேபிளுக்கு அடியில் போயிடுங்க. சப்போஸ் நீங்கள் வந்து ஒரு விண்டோவுக்கு பக்கத்துலேயோ, அதாவது ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கீங்க, விண்டோ பக்கத்தில் இருக்கீங்கன்னா அந்த விண்டோவை விட்டு முதல்ல தள்ளிவாங்க. ஏன்னா ஷேக்கில் வந்து நீங்கள் விண்டோலேயோ பால்கனிலோ இருந்தீங்கன்னா அங்கேருந்து கீழே வர்றதுக்கான சான்சஸ் அதிகம். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு ஷேக் பண்ணோடனே உள்ளே வந்துடுங்க, அந்த மாதிரி டேபிளுக்கு அடியில் போயிடுங்க. ஸோ அங்கேயே வந்து இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். உங்கள் வீட்டை விட்டு வெளியே வர ட்ரை பண்ணாதீங்க. அப்படியே வந்தாலும் லிஃப்ட்டை யூஸ் பண்ணாதீங்க. ஸோ டோன்ட் யூஸ் எலிவேட்டர்ஸ். ஏன்னா எலிவேட்டர்ஸில் திடீர்னு பவர் கட் ஆகி நடுவில் ஸ்ட்ரக் ஆகலாம். ஸோ ஸ்ட்ரக் ஆகிட்டு சப்போஸ் பில்டிங் வந்து ஃபயர் ஆச்சு அப்படின்னா அங்கே ஸ்ப்ரிங்க்லர் வந்து ஆன் ஆகலாம். ஸ்ப்ரிங்க்லர் ஆனானா
தண்ணி ஃபுல்லாகிடும். ஸோ எலிவேட்டரில். ஸோ அதனால் உங்களால் மூச்சு விட முடியாது. ஸோ திஸ் அ பிக் த்ரெட். அப்படியே நீங்கள் வெளியே ஓடி வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கூட ஸ்டேர்ஸில் ஓடி வாங்க. பாசிபிளி நீங்கள் ஓடி வராமல் இருக்கிறதே நல்லது. நீங்கள் உங்களுக்கான ரூம்லேயே, நீங்கள் என்ன ரூமில் இருக்கீங்களோ அந்த ரூம்லேயே ஒரு டேபிள் இருந்ததுன்னா அந்த டேபிளுக்கு அடியில் போயிடுங்க. சப்போஸ் நீங்கள் கிச்சனில் இருக்கீங்கன்னா கிச்சனில் வந்து கேஸ் இருக்கும் இல்லையா, ஸோ சிலிண்டரை வந்து க்ளோஸ் பண்ணி வைங்க. ஓகே, ஸோ இந்த ஸ்டெப்ஸை வந்து நீங்கள் பண்ணணும். அண்ட் சப்போஸ் நீங்கள் ஒரு தேட்டர்லேயோ அந்த ஒரு இடத்துல இருக்கீங்க அப்படின்னா, மொத்தமாக ஒரு பெரிய ஹாலில் இருக்கீங்க அப்படின்னா அந்த இடத்துல எர்த்குவேக் வருது. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, எல்லாருமே டோர்வேக்கு நோக்கி தான் ஓடி வருவாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்களும் ஓடி வந்தீங்கன்னா அந்த கூட்டத்தில் தான் இருப்பீங்க, வால் பக்கத்துலேயே இருப்பீங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு வாலை விட்டு தள்ளிடுங்க. உங்கள் தலையை ப்ரொடெக்ட் பண்ணுற மாதிரி ஏதாவது பொருள் இருந்ததுன்னா அதை எடுத்து உங்கள் தலையை ப்ரொடெக்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ இது வந்து நீங்கள் ஓப்பன் ஏரியாஸில் இருந்தால் பண்ண வேண்டிய விஷயங்கள். சரி, சப்போஸ் நாங்கள் ஒரு காரில் போயிட்டுருக்கேன், அந்த டைமில் வந்து ரோட்டில் எர்த்குவேக் வருதுன்னா அப்போ நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு டனல் கடியில் நீங்கள் போகிறீங்க அப்படின்னா அங்கே போகக்கூடாது. ஒரு ஃப்ளைஓவர்லேயோ இல்லை பிரிட்ஜ்லேயோ போயிட்டுருக்கீங்கன்னா அது மேலேயும் போகக்கூடாது, அடியிலையும் போகக்கூடாது. ஒரு ஓப்பன் ஸ்பேஸ் இருக்கு இல்லையா, ஸோ அந்த இடத்துல முடிஞ்ச அளவுக்கு போகிறது நல்லது. ஒரு எலக்ட்ரிக் போல்ஸ் இருக்குது அப்படின்னா அந்த இடத்துக்கு போகாதீங்க. எலக்ட்ரிக் போல்ஸ் பக்கத்தில் ஓட்டிகிட்டு போகாதீங்க. அந்த எலக்ட்ரிக் போல்ஸ் பக்கத்தில் நீங்கள் போனீங்கன்னா ஷேக்கில் வந்து அந்த போல்ஸ் உங்கள் கார் மேலே ஓடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அதை விட்டு தள்ளி போங்க. அதே மாதிரி சப்போஸ் அதில் இருக்க எலக்ட்ரிக் லைன்ஸ் வந்து உங்கள் கார் மேலே சப்போஸ் உடஞ்சி விழுது அப்படின்னா அந்த காரை விட்டு வெளியே வராதிங்க. ஏன்னா நீங்கள் வந்து எர்த்தோட கான்டாக்ட் பண்ண மாட்டீங்க. ஏன்னா உங்களோட காரோட டயர் வந்து எர்த்தோட கனெக்ஷன் இல்லாமல் ஐசோலேட் பண்ணி வச்சுருக்கோம். சப்போஸ் நீங்கள் உங்கள் கார் மேலே எலக்ட்ரிக்கல் லைன்ஸ் விழுந்திருக்கு எர்த்குவேக்னால அப்படின்னா கார் உள்ளேயே சேஃபாக இருங்க. ஓகே, ஒரு எலக்ட்ரிஷியன் வந்து அந்த ஒயரெல்லாம் கட் ஆஃப் பண்ணி ரிமூவ் பண்ணுற வரைக்கும் ப்ளீஸ் ஸ்டே இன் த கார். அண்ட் ப்ராட்காஸ்ட், ஓகே, எஃப்எம் ஆன் பண்ணி வைங்க. ஏதாவது எமர்ஜென்சி ஏதாவது சொல்கிறாங்களா, ஏதாவது எமர்ஜென்சி நம்பர் சொல்கிறாங்களா உங்களை வந்து காப்பாற்றுறதுக்கு அப்படின்னா அந்த நம்பரை வந்து நோட் பண்ணி வச்சுட்டு கால் பண்ணுங்கள். ஓகே, ஸோ திஸ் இஸ் த திங். நீங்கள் காரில் போயிட்டுருக்கீங்க அப்படின்னா பண்ண வேண்டிய விஷயங்கள். சப்போஸ் நீங்கள் காரை வந்து ஒரு ஓப்பன் ஏரியாவில் ஓட்டிகிட்டு போகிறீங்க அப்படின்னா ஒரு ஓரமாக எந்த ஒரு எலக்ட்ரிக்கல் லைன்ஸும் இல்லாமல் ஒரு ஓப்பன் கிரவுண்ட் இருக்குன்னா அந்த இடத்துல போயிடுறது நல்லது. ஸோ சரி, நான் இப்போ வந்து வீட்லேயும் இல்லை, அப்பார்ட்மெண்ட்ஸ்லேயும் இல்லை, டிரைவிங்கும் பண்ணல, நான் ஒரு ரோட்டில் நடந்து போயிட்டுருக்கேன். நான் என்ன பண்ணணும் அப்படின்னா, பில்டிங்ஸ் பக்கத்தில் நடந்து போகாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஓப்பன் கிரவுண்ட், ப்ளே கிரவுண்ட் இருக்குது அப்படின்னா அங்கே எந்த ஒரு போல்ஸும் இல்லை, மரமும் இல்லை, அந்த மாதிரியான ஒரு ஓப்பன் கிரவுண்டுக்கு ஓடி போயிட்டு முடிஞ்ச அளவுக்கு வேகமாக போயிட்டு நீல் டவுன் பண்ணி உங்கள் தலையையும் இதையும் அதே மாதிரி நீல் டவுன் பண்ணிக்கோங்க. ஏன் இந்த நீல் டவுன் பண்ணுறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக சொல்கிறோம் அப்படின்னா, எர்த்குவேக் வந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு ஷேக் தான் வரும். ஸோ அந்த ஷேக் வந்துச்சு அப்படின்னா நீங்கள் நிற்க முடியாது. ஸோ நிலத்தடு மாதிரி விழுவீங்க. சப்போஸ் நீங்கள் விழும்போது உங்கள் மண்டையோ தலையோ தலை வந்து அடிபடலாம். ஸோ அந்த மாதிரி அடிபட்டுச்சுன்னா இட் பி ஃபேட்டல். ஏன்னா எர்த்குவேக் வந்து முடிகிறது மேபி அதுக்கு 20 செகண்ட்ஸ் ஆகலாம், இல்லை 10 மினிட்ஸ் ஆகலாம். ஸோ அதில் வந்து லீக் அதிகமாகிடுச்சு அப்படின்னா ரெஸ்கியூ டீம் வந்து அவ்வளோ ஏரியாவை கவர் பண்ணுறதுக்கு டைம் ஆகும். ஸோ அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு இந்த ஷேக் வந்ததுனாலே லைட்டான ஷேக் தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வரும். அப்பயே வந்து உங்கள் தலையை வந்து கீழே நீல் டவுன் பண்ணி தலையை ப்ரொடெக்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ சப்போஸ் நான் ஒரு ஷோர் லைனில் இருக்கேன், ஸோ கடலோரமாக இருக்கேன் அப்படின்னா நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் வந்து இந்த மாதிரி எர்த்குவேக் வரும்போது ஃபஸ்ட்டு ஷேக் வரும். அந்த ஷேக் வந்து 20 செகண்ட்ஸ் தான் இருக்கும். ஒரு நார்மலான எர்த்குவேக் இருக்குது அப்படின்னா சப்போஸ் 20 செகண்ட்ஸ்க்கு மேலே இருக்குது அப்படின்னா ஷோர் லைன் பக்கம் இருக்கீங்க அப்படின்னா அங்கே வந்து தண்ணியோட வேவ்ஸ் வந்து அதிகமாக வரலாம். ஸோ சுனாமி வரதுக்கான வாய்ப்பு கூட இருக்குது. ஸோ அந்த மாதிரி டைமில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த ஷேக் வந்து 20 செகண்ட்ஸ்க்கு மேலே வருது அப்படின்னா ஒரு ஹை கிரவுண்டுக்கு போகிறது நல்லது. அதாவது ஒரு வெளியில் இருந்தீங்க அப்படின்னா ஒரு ஓப்பன் கிரவுண்டுக்கு போகிறதுக்கு பதிலாக ஒரு ஹை கிரவுண்ட், இப்போது ஒரு சின்ன ஒரு மலை குன்று இருக்குது அந்த மாதிரினா அது மேலே நீங்கள் போயிடுறது பெட்டர். ஸோ திஸ் இஸ் வாட் யூ நீட் டு டூ. ஒரு எர்த்குவேக் வருது அப்படின்னா நீங்கள் என்னெல்லாம் பண்ணணுமோ நான் அதை எல்லாத்தையுமே சொல்லியிருக்கேன். ஸோ இதை ஃபாலோ பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு உங்களோட லைஃப்பை நீங்கள் சேவ் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ சப்போஸ் எர்த்குவேக் வந்ததுன்னா பி ரெடி ஃபார் இட், பி ப்ரிப்பேர்ட் ஃபார் இட். ஓகே, ஸோ தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். இன்னொரு டிப், ஸோ நீங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் வந்து உள்ளே போயிட்டீங்க, அந்த மாதிரி மாட்டிக்கிட்டீங்க, பில்டிங் இடிஞ்சு உங்கள் மேலே விழுந்துருச்சு, நீங்கள் டேபிள் அடியில் இருக்கீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு மெட்டல் பீஸை வந்து உங்களால் கை விட்டு எடுக்க முடியும் அப்படின்னா
பக்கத்தில் இருக்க மெட்டல் பீஸ் எடுத்து சவுண்டை க்ரியேட் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் டேபிளுக்கு அடியில் அந்த இடிபாடுகளுக்குள்ளே இருப்பீங்க. ஸோ நீங்கள் உயிரோடு இருக்கீங்க, அதாவது நீங்கள் ரெஸ்க்யூ பண்ணணும் அப்படின்னு யாராவது இருக்காங்களா அப்படின்னு செக் பண்ண வரவங்களுக்கு நீங்கள் அந்த சவுண்டு கொடுத்துக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து உங்களை டிடெக்ட் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மேக் தட் சவுண்ட். ஸோ தட்ஸ் இட் அண்ட் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். Until then, signing off, Stream Tamil.